ஹாய் காய்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி ஈவினிங் விலாக். இன்றைக்கி குட்டீஸையும் அப்பாவையும் நாங்கள் கூட்டு வந்த இடம் தான் பெரம்பூரில் இருக்கிற சங்கீதா ரெஸ்டாரண்ட். கண்டிப்பாக அப்பாவுக்கு சாம்பார் இங்கே நிஜமாக பிடிக்கும்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்தேன். அவங்களுக்கு பன்னீர் ஸ்பெஷல் தோசை வாங்கியிருந்தேன். ரொம்ப பிடிச்சிருந்தது. சாம்பார் செம்மையாக இருக்குமா அப்படின்னு சொல்லி டேஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. குட்டீஸ்க்காக நான் அண்ட் கடாய் பன்னீர் ஆர்டர் பண்ணியிருந்தேன். தேவோட ஃபேவரட் நான் அண்ட் பன்னீர் மசாலா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சின்ன பையன் நூடுல்ஸ் கேட்டார், எனக்கு நூடுல்ஸ் வேணும்னு. ஸோ அவருக்காக வெஜ் நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அப்பாவுக்கு நாங்கள் ஆர்டர் பண்ண எல்லாமே கொடுத்துடணும் அப்படின்னால ஃபஸ்ட்டே தோசை கம்மியாக சாப்பிடுங்கன்னு சொல்லி அப்புறமா நூடுல்ஸ் வச்சேன். நூடுல்ஸும் அவங்களுக்கு பிடிச்சிருந்தது. டேஸ்ட்டு நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பரிமாறவும் ஆரம்பிச்சிட்டாங்க. பேரன்களுக்கு பரிமாறினாங்க. தேவுக்கும் வச்சாங்க, எனக்கும் வச்சாங்க சாப்பிடுமான்ட்டு. அப்போ சாப்பிட்றத வச்சும் பரிமாறதை வச்சே கண்டுபிடிச்சாச்சு அவங்களுக்கு இந்த ஃபுட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. ஏன்னா மற்ற இடங்களை கூப்பிட்டு போகும்போது ஃபேஸில் அவ்வளோ ரியாக்ஷனே இருக்காது. பட் இந்த வாட்டி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுனால அவங்களே எடுத்து போட்டு சாப்பிட்டாங்க. நம்ம தேவக்குட்டியை பார்த்தீங்களா, நூடுல்ஸ் சாப்பிட்ற ஸ்டைலில் பார்த்தீங்களா, அவருக்கு நூடுல்ஸும் ரொம்ப பிடிக்கும். ஹோட்டல் சாப்பிட்னா நம்ம ஆளுக்கு போதும், ஜாலியாக சாப்பிடுவார். சரி, அங்கேருந்து கிளம்பி பக்கத்தில் பெரம்பூர் ஸ்ரீனிவாசாவில் போய் ஸ்வீட்ஸும் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பாய்.